ஹாய் everyone. இன்ஜின் டீகார்பனைசேஷன் Hyundai i20க்கு சென்னையில் நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ இன்ஜினில் வந்து கார்பன் எப்படி டெபாசிட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபியூல் வந்து லோவர் ஆக்டேனில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கார்பன் டெபாசிட் ஆக தொடங்கும். அதே மாதிரி ஐடிலிங் டிரைவிங், அதுக்கப்புறம் லோவர் ஆர்பிஎத்தில் டிரைவ் பண்ணும்போது உங்களுக்கு கார்பன் வந்து டெபாசிட் ஆகும். ஸோ இந்த வால்ஸில் வந்து கார்பன் டெபாசிட் ஆச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பரான கம்பஷன் நடக்காது. ஏன்னா எக்ஸஸாக ஏர் வந்து இந்த ஏர்லைன் கேப்லேயே உங்களுக்கு உள்ளே வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கம்பஷன் ஆகும் முன்னாடியே உள்ளே இருக்கக்கூடிய ஏர் அண்ட் ஃபியூல் மிக்சர் வந்து உங்களுக்கு வெளியில் போயிடும். ஸோ இன்ஜினை டிஸ்மேண்டில் பண்ணாமலே அதில் இருக்கக்கூடிய கார்பன் ரிமூவ் பண்ணக்கூடிய ப்ராசஸோட பேர் தான் ஹைட்ராக்சி இன்ஜின் டீகார்பனைசேஷன். இந்த மெத்தடில் மிஷின்லேருந்து வரக்கூடிய ஹைட்ரஜனை நம்ம ஏர் இன்டேக் ஹோஸ்ட்டில் கொடுத்து வெஹிக்கிளை ரன் பண்ணும்போது இன்ஜின் பார்ட்ஸில் இருக்கக்கூடிய கார்பன் வந்து அது ரிமூவ் பண்ணிடும். இதனால் உங்கள் வெஹிக்கிளில் பெர்ஃபார்மன்ஸ், பிக்கப், மைலேஜ் எல்லாமே திரும்ப கெயின் ஆகும். டீசல் வேரியன்ட் வெஹிக்கிளில் பிளாக் ஸ்மோக் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ பொல்யூஷன் லெவல் ரெடியூஸ் பண்ணுறதுனால குளோபல் வார்மிங்கை நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியும். சென்னை அண்ட் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டில் எங்களுடைய சர்வீஸ் வந்து அவைலபிள். உங்களுக்கு டீகார்பனைசேஷன் சர்வீஸ் தேவைப்பட்டுனா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.